Hello friends, welcome back to Civil Tamil. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா AutoCAD drawing வந்து நம்ம Revit க்கு எப்படி இம்போர்ட் பண்ணிட்டு அதுல எப்படி நம்ம வர்க் பண்ணனும் அப்படிங்கறத பார்க்க போறோம். சோ இது நிறைய பேர் கமெண்ட்ல ரிப்பீட்டடா கேக்குறீங்க. சோ அதுக்காக தான் இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதீங்க, Subscribe பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. சோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணனும் அப்படினா நம்மளுடைய AutoCAD ஃபைல் தனியா ஃபோல்டர்ல வெச்சுக்கோங்க. அடுத்து AutoCAD க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு Revit ஓபன் பண்ணிக்கோங்க. Revit ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு யூனிட் என்னவோ அத செட் பண்ணிக்கணும். AutoCAD ஃபைல் உங்களுக்கு என்ன யூனிட் இருக்கோ அதே யூனிட் Revitல செட் பண்ணிக்கோங்க. இப்போ யூனிட் செட் பண்றதுக்கு UN கொடுக்கிறேன். சோ UN கொடுத்தோம் அப்படினா நமக்கு இந்த இடத்துல நம்ம யூனிட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் மில்லிமீட்டர்லயே வெச்சுக்கிறேன். இப்போ ஓகே கொடுத்துருங்க. அதுக்கு அப்புறம் இன்சர்ட்ல போய்ட்டு இம்போர்ட் CAD அப்படிங்கற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படினா நீங்க வந்து ஃபோல்டர் चूஸ் பண்ற மாதிரி இருக்கும். எந்த டிராயிங் ஃபைலோ அதை चूஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் வந்து ப்ரிசர்வ்ல இருக்கும். லேயர்ஸ் வந்து AutoCAD லேயர்ஸ் எல்லாமே இம்போர்ட் பண்ற மாதிரி கொடுத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்க அப்படினா பொசிஷன் வந்து லெவல் 1ல ஆரிஜின் டு ஆரிஜின் கொடுத்திருக்கேன். இது ஆப்ஷன் எல்லாமே டிஃபால்ட்டா இருக்கும். இல்ல அப்படினா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ஓபன் கொடுக்கிறேன். ஓபன் கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு இம்போர்ட் ஆயிடும். ஒரு சில டைம் பாத்தீங்க அப்படினா ரொம்ப சின்னதா வேற எங்கயாவது இம்போர்ட் ஆயிருக்கும். அத வந்து ஜூம் அவுட் பண்ணி நீங்க வந்து ஃபைண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் இத வந்து செலக்ட் பண்றேன். செலக்ட் பண்ணிட்டு நம்ம மூவ் கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படினா நம்மளால மூவ் பண்ண முடியாது. ஏன் பாத்தீங்கன்னா இது வந்து நமக்கு பின்னட் ஆப்ஜெக்ட்டா இருக்கும். பின்னட் ஆப்ஜெக்ட் அப்படினா இந்த இடத்துல நமக்கு டபுள் சர்க்கிள் மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு சிம்பல்ல பின்னடா இருக்கும். எதுவே நம்ம வந்து லாக் பண்ண மாதிரி எதுவே மாடிஃபை பண்ண முடியாது. இப்போ இது மேல நம்ம கிளிக் பண்ணோம் அப்படினா நமக்கு அன்பின் ஆயிடும். ஓகேங்களா? இப்போ அன்பின் ஆனதுக்கு அப்புறம் நம்ம எந்த மாடிஃபிகேஷனாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நான் இத வந்து மூவ் பண்ணி சென்டர்ல வெச்சுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இம்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம் நாம என்ன பண்ணனும்னா ஃபர்ஸ்ட் process என்ன பண்ணனும்னா ஸ்கேல் பண்ணனும். ஸ்கேல் பண்றதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய வால் thickness பாத்தீங்க அப்படினா AutoCAD ஃபைல்ல 250 இருக்கு அப்படினா இங்கேயும் நம்மளுடைய வால் thickness 250 இருக்கா அப்படிங்கறது செக் பண்ணிக்கணும். சப்போஸ் இல்ல அப்படினா அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ நான் என்ன பண்றேன் அப்படினா என்னுடைய வால் thickness AutoCAD ஃபைல்ல பாத்தீங்கன்னா 250. ஓகேவா? அப்போ இதையும் செக் பண்ணிக்கலாம். RE கொடுக்கிறேன். RE கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல ஒரு கர்சரை கொண்டு போனீங்கனாலே ஒரு அவுட்டர் போர்ஷன்ல ஒரு ப்ளூ கலர்ல லைன் காட்டும். அப்போ கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஒரு என்டர் கொடுங்க. என்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அவுட்டர் போர்ஷன் வந்து டாட் லைனா சேஞ்ச் ஆயிடும். இப்போ செக் பண்ணலாம். இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படினா 250 கரெக்ட்டா இருக்கு. அதுவே இதனுடைய thickness வந்து 230 வெச்சுக்கோங்களேன். இப்போ 250 இருக்கு. நீங்க 230 சொல்லி டைப் பண்ணீங்க அப்படினா 230 க்கு சேஞ்ச் ஆயிடும். பட் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படினா எல்லா டைமென்ஷனுமே சேஞ்ச் ஆயிடும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல 20 குறைச்சிருக்கோம் இல்லையா? அப்போ ரூம் டைமென்ஷனை கொண்டு எல்லாமே உங்களுக்கு ரெடியூஸ் ஆயிடும். ஓகேங்களா? அதனால நீங்க சேஞ்ச் பண்ற மாதிரி இருந்தா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இல்ல கரெக்டான டைமென்ஷன் இருக்கு அப்படினா அதே மாதிரி விட்டுருங்க. ஓகேவா? இதுக்கு அப்புறம் நீங்க எப்பவும் போல என்ன பண்ணலாம்னா ஆர்க்கிடெக்சர்ல போய்ட்டு வால் கிரியேட் பண்றது எப்பவுமே நீங்க இது மேலயே பண்ணிக்கலாம். வால் கிரியேட் பண்றதாலும் பண்ணிக்கலாம். ஏனா பிக் லைன் கொடுத்து ஜஸ்ட் ஆஃப்செட் கொடுத்து பண்றனாலும் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோல டவுட் இருந்துச்சுனா கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.